எல்ஜி 190 லிட்டர் சிங்கிள் டோர் டைரக்ட் கூல் 4 ஸ்டார் ரெஃப்ரிஜரேட்டர் பற்றி பார்க்கலாம். இந்த எல்ஜி ஃப்ரிட்ஜ் இந்தியாவில் உள்ள தரமான சிறந்த ஃப்ரிட்ஜ். இந்த ஃப்ரிட்ஜ் 4 ஸ்டார் ரேட்டிங் கொண்டது. சிறந்த செயல்திறன், சேமிப்பு மற்றும் அமைதியான இயங்கக்கூடிய வகையில் டிசைன் செய்யப்பட்டிருக்கு. இந்த எல்ஜி ஃப்ரிட்ஜ் ஸ்மார்ட்டான இன்வெர்டர் வசதியோட வருது. வோல்டேஜ் ஃப்ளக்சுவேஷன்ஸ் பொதுவாக இருக்கிற ஒரு ஏரியாவில் நீங்கள் வசிக்கிறீங்கன்னா இந்த ஃப்ரிட்ஜ் உங்களுக்கு உதவும். இந்த ஃப்ரிட்ஜ் இன்பில்ட் ஸ்டெபிலைசரோட வரதுனால எக்ஸ்டர்னல் ஸ்டெபிலைசர் வாங்க நீங்கள் எக்ஸ்ட்ரா மணி செலவு பண்ண வேணாம். ஃப்ரிட்ஜோட செல்ஃபு டஃப்பான கிளாஸால் செய்யப்பட்டிருக்கு. எவ்வளோ ஹெவியான வெயிட்டையும் தாங்கக்கூடியது. செல்ஃப் ஈஸியாக ஹோல்டு பண்ணிக்கும். இந்த ப்ராடக்டோட அமேசான் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. இது ஸ்பெசிஃபிகேஷன் பற்றி பார்க்கலாம். ஸ்மார்ட் இன்வெர்டர் கம்ப்ரஸர். ஒப்பிட முடியாத செயல்திறன், சிறந்த சேமிப்பு மற்றும் அமைதியான செயல்பாட்டை கொடுக்குற விதமாக இந்த எல்ஜி டிசைன் செய்யப்பட்டிருக்கு. நியூ ஸ்மார்ட் இன்வெர்டர் டெக்னாலஜியால தான் இதெல்லாம் சாத்தியமாகுது. ஃபாஸ்டர் ஐஸ் மேக்கிங். எல்ஜி டைரக்ட் கூல் ஃப்ரிட்ஜ் ஃபாஸ்டர் ஐஸ் மேக்கிங் டெக்னாலஜியோட வருது. அதில் வெறும் 108 நிமிஷத்துலேயே வாட்டரை ஐஸாக கன்வெர்ட் பண்ணுது. பேஸ் ஸ்டாண்ட் வித் ட்ரார். இந்த ஃப்ரிட்ஜ் இன்பில்ட் ட்ரார் கொண்ட ஸ்டாண்டோட வருது. இதனால நீங்கள் எக்ஸ்ட்ரா வெஜிடபிள் மற்றும் ஃப்ரூட்ஸை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த ஃபீச்சர் இந்த ஃப்ரிட்ஜை ஒன் ஆஃப் த பெஸ்ட் ஃப்ரிட்ஜாக ஆகுது. ஸ்டெபிலைசர் ஃப்ரீ. இந்த எல்ஜி ஃப்ரிட்ஜ் இன்பில்ட் ஸ்டெபிலைசரோட வர்றதுனால நீங்கள் எக்ஸ்டர்னல் ஸ்டெபிலைசர் வாங்க வேண்டிய அவசியம் இல்லை. இந்த ஃப்ரிட்ஜோட ஆப்ரேட்டிங் வோல்டேஜ் 90 to 310 வோல்ட். இந்த ப்ராடக்டோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கலாம். ப்ரோஸ். இந்த ஃப்ரிட்ஜ் எனர்ஜி எஃபிஷியன்ட் ஆனது. ஏசி பவர், சோலார் பவர் மற்றும் இன்வெர்டரில் கூட இயங்கக்கூடியது. இந்த ஃப்ரிட்ஜோட நேர்த்தியான டிசைன் உங்கள் கிச்சனோட அழகை மேம்படுத்துது. நீண்ட நாட்களுக்கு உங்கள் உணவுப் பொருட்களை ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்குது. கான்ஸ். ஒவ்வொரு டைமும் ஃப்ரிட்ஜை திறந்து மூடுறப்ப ஸ்டாண்ட் ஆடுது. மேனுவலாக டீஃப்ராஸ்டிங் செய்யணும். அடுத்து ஃப்ரீக்வென்ட்லி ஆஸ்க்டு கொஸ்டின்ஸ் பற்றி பார்க்கலாம். இந்த ஃப்ரிட்ஜ் எவ்வளோ யூனிட்டை பயன்படுத்துது? வருஷத்துக்கு சுமார் 164 யூனிட் மின்சாரத்தை பயன்படுத்துது. இந்த ஃப்ரிட்ஜ் இஎம்ஐயில் கிடைக்குமா? எஸ். இந்த ஃப்ரிட்ஜ் நீங்கள் ஈஸியாக இஎம்ஐயில் வாங்கலாம். கம்ப்ரஸர் காப்பரால் ஆனதா? எஸ். இதோட கம்ப்ரஸர் காப்பரால் ஆனது.